இந்தியாவில் உங்களோட ஃபேவரட் கம்பெனி எதுன்னு சொன்னால் ஏகப்பட்ட பேர் டிசிஎஸ் இல்லை ரிலையன்ஸ் இல்லைனா பேடிஎம் ஃப்ளிப்கார்ட்னு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவீங்க. பட் என்னையை பொறுத்தளவுக்கு இந்தியாவோட பெஸ்ட் கம்பெனி எது தெரியுமா? இந்தியன் ரயில்வேஸ். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா 67,000 கிலோமீட்டருக்கு ட்ராக் லே பண்ணியிருக்காங்க. 7,000 ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையோட ஹைலைட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு நாளுக்கு மட்டும் ரயில்வேஸ் 23 மில்லியன் பீப்புளை டிரான்ஸ்போர்ட் பண்றாங்க. தட்ஸ் த ஹோல் பாப்புலேஷன் ஆஃப் ஆஸ்திரேலியா. யோசிச்சு பாருங்க, மொத்த ஆஸ்திரேலியாவையும் டெய்லி டிரான்ஸ்போர்ட் பண்ணிருக்கணும்னா எவ்வளவு பெரிய வேலைன்னு. இவ்வளோ நெட்வொர்க்கு, இத்தனை ஆயிரக்கணக்கான ஸ்டேஷனு, இதுல இத்தனை மில்லியன் பீப்புள் டிராவல், இது எல்லாத்தையுமே ஒரு கம்பெனியான இந்தியன் ரயில்வேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியன் ரயில்வேஸ் மேல நம்மளுக்கு 1000 குறை இருக்கலாம். ஆனா அவங்க செஞ்சுட்டு இருக்கிற வேலையை உலகத்துல வேற எந்த கம்பெனியும் செய்யலங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட் யாராவது ட்ரெயின்ல டிராவல் பண்றதுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க.